காலையில் எழுந்திரிச்சா போதும் பன்னு வேணும் வெண்ணெய் வேணும் அப்படிங்கிற மாதிரி தீபாவளி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. முறுக்கு பண்ணலாமா, அதிரசம் பண்ணலாமா, குலோப் ஜாமுன் பண்ணலாமா, பாதுஷா பண்ணலாமா, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அப்படியான்னு சொல்லுங்கள். காலையில் எப்பயும் போல் ஹஸ்பண்டுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு லஞ்சில் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல், பச்சை பயிர் கடையல், அதுக்கப்புறம் வந்துட்டு அவரைக்காய் பொரியல், அப்புறம் எப்பயும் போல் சாப்பாடு இது தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் துணியெல்லாம் வந்து மிஷினில் போட்டுற வேலை இருந்துச்சு, போட்டு விட்டுட்டு கொஞ்சம் பாதி துணி எடுத்துகிட்டு போய் மாடியில் துவைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனால் அங்கே ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூலே வந்து உருவாகிருக்கு. பார்த்தா தண்ணி போகிறக்கு வழி இல்லை. அப்புறம் அதை எடுத்து விட்டுட்டு துணியும் எல்லாம் துவைச்சி போட்டு ஆல்ரெடி இருந்த துணியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.